Hi viewers, this is Kutti Locks. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாஷிங் மிஷின் செகண்ட் சேல் தான் பார்க்க போகிறோம். இதோ இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வாஷிங் மிஷின் தான் சேல்ஸ்க்காக இருக்கிற வாஷிங் மிஷின். இது வந்து IFB Frondload வாஷிங் மிஷின். இது செனோரிட்டா aqva SX மாடலு. இதோட கெப்பாசிட்டி வந்து 6.5 kg. ரொம்ப நல்லாவே குட் கண்டிஷனில் இருக்குது. இதோட கலர் வந்து சில்வர் கலர். பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி புதுசு போலவே இருக்குன்னு. இதை நீங்கள் புதுசாக வாங்குறதா இருந்தால் விலை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எங்ககிட்ட இதோட விலை ரொம்பவே கம்மி தான். இதோட விலை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க எங்களோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள். இன்னும் இது போல் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குட்டி லாக்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.